அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் டியூட் ஸ்பாட் டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட முழு விவரங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதீங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதியதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே போன்ற உங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், ட்ரெய்லர், வாட்டர் டேங்க், பவர் டில்லர் மற்றும் இதர விவசாய உபகரணங்களை நம்மளோட சேனலில் விற்க விரும்பினா கமெண்ட்டில் உங்கள் காண்டாக்ட் நம்பர் கூடவே விற்பனைன்னு போட்டு தெரியப்படுத்துங்க. நாங்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணுறோம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டியூட் ஸ்பாட்டில் என்ன மாடல் டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா அக்ரோமேக்ஸ் 50E அப்படிங்கிற மாடல் டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர்னு பார்த்தீங்கன்னா 2019 மாடல். ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இந்த டிராக்டரோட பிடிஓன்னு பார்த்தீங்கன்னா 540 மற்றும் 750 பிடிஓ இந்த டிராக்டரில் அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக இந்த வண்டியோட கிளச்சுன்னு பார்த்தீங்கன்னா டபுள் கிளச் ஆப்ஷன் வருது. டிராக்டர் மட்டும்தான் கொடுக்குறதா ஓனர் சொல்லியிருக்காரு. வண்டி மட்டும்தான் கொடுக்குறாங்க. வண்டியோட புக்கு, இன்சூரன்ஸு, டேக்ஸ் இது எல்லாமே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தான் இருக்குது. புக்கு பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை. அடுத்ததாக இந்த டிராக்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டியூட் ஸ்பாட் டிராக்டர். இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஓன் யூஸுக்கு மட்டும்தான் பயன்படுத்தியிருக்காங்க. சொந்த பயன்பாட்டுக்கு பயன்படுத்தி இருக்கிற டிராக்டர் தான். நல்ல மெயின்டெனன்ஸில் நல்ல கண்டிஷனில் இருக்க டிராக்டர் தான். ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் 50 ஹெச்பி வரும். இந்த டிராக்டரோட ஸ்டேரிங் டைப்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் இருக்குது. பிரேக்கில் பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக்ஸ் தான். அடுத்ததாக ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 2100 மணி நேரம் பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் இது வரைக்கும் ஓடி இருக்கு. 2100 மணி நேரம் பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் இது வரைக்கும் ஓடி இருக்கு. அப்புறம் ஃபிட்டிங்ஸ்லேன்னு பார்த்தீங்கன்னா கம்பெனி பம்பர் தான் அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு. அடுத்ததான் அந்த வண்டியோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 4,30,000 ரூபாய் சொல்கிறாங்க. 4,30,000 ரூபாய் சொல்கிறாங்க. விலை நேரில் பார்த்து பேசல கண்டிப்பாக அனுசரித்து குறைத்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ரேட் இது ஃபிக்ஸ்டு ரேட் இல்லை. இந்த டிராக்டர் இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா தென்காசியில் தான் இந்த டிராக்டர் இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறோம். டியூட் ஸ்பாட்டில் அக்ரோமேக்ஸ் 50E டிராக்டர் தேவைப்படுவீங்க. ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நேரில் போய் பார்த்து வண்டியோட கண்டிஷன் மற்றும் புக் எல்லாம் தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். நன்றி நண்பர்களே.